வீட்டில் யாருக்கும் இருமல், சளி, காய்ச்சல் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கஷாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, ஒரு 5-6 ஏலக்காய், 6-7 கிராம்பு, அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு முழு பட்டையை 3ஆக உடச்சி வச்சுருக்கேன், முழு இஞ்சி, ஒரு கையளவு புதினா, காவாசி லெமன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம். இன்றைக்கி அளவு பார்த்திங்கன்னா 3 பேருக்கு பண்ணுறேன். அதனால் 2 கிளாஸ் அளவு தண்ணி வச்சு அது ஒரு 3/4 கிளாஸ் ஆகிற அளவுக்கு வற்ற விட்டுக்கலாம். இதில் நம்ம பனங்கற்கண்டு ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக இனிப்பாக தான் இருக்கும். அதனால் பசங்க விரும்பியே குடிப்பாங்க. நம்ம தேனுக்கு பதிலாக அந்த பனங்கற்கண்டு ஆட் பண்ணுறதுனால இந்த தொண்டை கரகரப்பு அதுக்கெல்லாம் நல்லாவே சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.